ராயல் என்ஃபீல்டில் எப்படி ஆயில் மாற்றணும்னு பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த நெட்டை கேட்டினீங்கன்னா ஆயில் எல்லாம் உள்ளே இருக்கிறதுலாம் வெளியே வந்துடும். வெளியே வந்துட்டு பாருங்கள். இப்போ மறுபடியும் முடிக்கிட்டு ஃப்ரெஷ்ஷான ஆயிலை வந்து போடணும். எத்தனை இருக்கா? ம் இந்த பக்கம் எடுத்து அந்த பக்கம் போகும். எத்தனை லிட்டர் டேங்க் இது? 3 லிட்ரு. 3 லிட்ரு அப்படியே ஃபுல்லாக பிடிக்குமா? ஃபுல்லாக போடக்கூடாது. 2.25 போடணும். 2.25 போடணுமா?